Recent tweet you have stated that your seat does not define you, but your you can define your position. What should we students take from these lines? You have stated this for Rahul Gandhi for being selected for president of Congress Party. So what should we students can take this from this? Can you put up your hand so that I can see who's sitting? Yeah, right. I spotted you. Yeah. Sir, can I repeat it? Yes, I got the question. Yes. Thank you. It's very simple when I said it not only applies to Mr. Rajiv Gandhi, it applies to you. Your seat is in the gallery. That does not define your position. That's just a seat. But the question you ask defines you. Now you have defined the seat. So for me, among this myriad heads that I see here, I see you as a question, a meaningful question which I've answered now. You have defined that seat, you have defined my statement. Thank you, sir. Jane, sir. Hello, sir. Sir. Hi. Hi, sir. உங்களுக்கு பிடித்த தலைவர்கள் யார், அவர்களிடம் உள்ள முக்கிய பண்புகள் என்ன? பலர். முதன்மையானவர், நான் 1000 ஆண்டுக்கு முன்னாடியெல்லாம் போக விரும்பலை, அங்கேயும் நல்ல தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அரசியல் மக்களின்பால் ஏற்படுத்திய அந்த மாற்றம், அது வந்து ஒருவேளை அந்த காலத்தில் போர் ஏற்படுத்தி இருக்கலாம், ஆனால் அந்த சேதங்கள் எதுவும் இல்லாமல் அமைதியாக ஏற்படுத்திய அந்த தலைவர் திரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள். அவருக்கு நேர் எதிராக நின்று சில விமர்சனங்களை வைத்த அம்பேத்கர் அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்த தலைவர். காந்தியின் தொண்டனாக பக்தனாக இருந்த காமராஜ் எனக்கு ரொம்ப பிடித்த தலைவர். சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி ஓட்டுச்சாவடியில் விளையாட்டுக்கு போகாமல் வெளியிலிருந்தே சமூகத்தை செதுக்கிய பெரியார் எனக்கு பிடித்த தலைவர். சினிமா நடிகன் தானே என்று மற்றவர்கள் கேலி செய்து கொண்டிருந்த பொழுது பாமர கனவுகளுடன் வந்து அதை நிறைவேற்றி காட்டிய எம்ஜிஆர் எனக்கு பிடித்த தலைவர். நிறைய இருக்கிறார்கள், இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதெல்லாம் சொல்லும் போது ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒரு ஆள் எடுக்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரும், அதனால சில பெயர்களை விட்டே விடுகிறேன். அவர்களும் நல்ல தலைவர்கள் தான், அது தேவையில்லைன்னா அரசியல் பேசுறேன், அதுக்காக அரசியல் ஆதாயம் தேடி பேசுகிறேன் என்று நினைப்பார்கள். பிடித்த என்று சொன்னதனால் நான் இந்த பெயர்களை சொன்னேன். கலைஞரையும் பிடிக்கும் எனக்கு. Thank you, sir. Hello, sir. Hello, sir. Yeah, okay. Feeling great to stand in front of you. What is your plan for Tamil Nadu and India? Well, what's your plan? For Tamil Nadu and India. I'll copy it shamelessly. That's my plan. Anybody who has a great idea for India, for Tamil Nadu, but not in that order. I want to start here first, Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நாம் பார்த்து கொண்டால், என் வீட்டை, என் வீட்டு வாசலை, என் தெருவை நான் சுத்தமாகவும் அழகாகவும் பார்த்து கொண்டால் தன்னாலே நாடு சரியாகிவிடும். So, what is my vision? Very simple. What you have got, you realize you are in this hall proud that you have been educated. So that education, I think, is very important. Alleviating poverty is a common cliche slogan said by every politician. Yes, they have done away with poverty, their own poverty, but what about the people? Everybody who came in as a man who's making both ends meet,
now have their accounts in Switzerland. That is the poverty they got away with. I mean, did away with. But that's not what I'm talking about. We, all of us can do it. We are not sheep. We don't need leaders. You are leaders. Find and appoint an officer who will run the country for you. And be ready to fire him if he doesn't complete it. Don't talk about democracy and 5 years and all that. If you don't like him, see to it that he's pulled off that damn seat. You can legislate slowly. You have the power. That's what I meant by being vigilant. Vigilant is different from vigilantism. A cinema la palikam Indian tata pannuvaru inge ilangiralaley palla mudiyadu. So being vigil, maintaining the vigil is more important, because vigilantism you do when you're upset, when things have gone wrong. That's almost like whining, a violent knee-jerk reaction. But what we can do is varmun kaappu. அது உங்களால் செய்ய முடியும். Yes. Good evening, sir. Good evening, sir. Yeah, okay. I have a question for you, sir. Please. In present scenario, incorruptible is possible. Are you corrupt? No. I'm not. I'm not. No, sir. I am, but I could be corruptible. I avoid temptations whenever it comes to me. That's all incorruptible is all about. Say no. When so many people say no, it is possible. Please do not be dejected and think that it is not possible to be honest. Honesty may not be the best policy. Practically speaking, it's a great luxury. Very few people can afford it. But you don't have to be rich to afford it. You can be poor and still afford it. Honesty is a luxury that everybody in India can have. But they must be willing to afford it. There are so many sacrifices they have to do. I have done some from my part. You can too. Please do not even question whether it's possible to be honest. It is possible. Thank you, sir. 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 Sir, why does your stories or thoughts or whatever you do leads to controversies mostly? I don't think so. You tell me. I have written articles. I have made films. I have made Anbesivam. அன்பேசிவத்தை இன்னைக்கு செய்ய முடியாது. Today if I do அன்பேசிவம் I'll have court cases. Today if I do தசாவதாரம் I'll have court cases. Today if I do வறுமை நிறம் சிவப்பு ரீமேக் பண்ணேன்னா I'll have problems. Who knows? Probably Indian டோக்கும் ப்ராப்ளம் கொடுப்பாங்க. Because the politicians want a free ride on a vehicle that can give them a ride till the next stop. And they'll clamber on to any vehicle that will take them that distance that they want. Because their journey is not with a clear vision as to where they want to go. They just know they want to travel. Have ticket, will travel. Have no ticket, will still travel. That's their attitude. Thank you. That's why the controversy is coming. They create it. There's no controversy. You tell me, what is the controversy in a film? Padmavat. School children are being stoned in the name of a film and hurt pride. I think that's ridiculous. This film is for today, but the children are tomorrow. Naalai namadhen solliittu na eppadi adha paathittu vedike paathittu mudiyum. Na namadhen sollum bodhu ungaliyum serthu thaan solren naan. இதை கான்ட்ரவர்சி பண்ணுறவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. சி பத்மாவத் இங்கே நல்லா ஓடிட்டுருக்கு, யாருக்குமே கோபம் வர மாட்டேங்குது.
இன்னைக்கு தேவரமான எடுக்க முடியாது. தசாவதாரத்தில் வர்ற அந்த பூவராகன் கேரக்டரை காட்ட முடியாது. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் கோபம் வருது அவங்களுக்கு. பேசக்கூடாது எதுவுமே, சும்மா இருங்க, நாங்கள் சொல்கிறோம் அதுபடி செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு பேர் வேற எதுவும் அல்லவா ஜனநாயகமா அது. Thank you. Good evening, sir. On your right, you're 10 o'clock. Okay. In many earlier interviews, you have stated that you won't either campaign for politics or you won't even enter into politics. I am sure that you are not campaigning your own politics. But what triggered you actually to enter into politics? Okay, there are so many things that I promised which I couldn't keep up. One of them is my mother. As a child, I found that I woke up to the fact that my mother was a chronic diabetic. And I have overheard my father and mother discussing that I'm very worried for this boy because I'm not going to be around for long. So I've gone crying to my mother and said, please don't die. என்னப்பா பண்ணுறது, எல்லாரும் ஒரு வாட்டி அது பண்ணி தானே ஆகணும் அப்படின்னாங்க எங்கள் அம்மா. ஐயோ நீங்கள் செத்துட்டா நானும் கூடவே செத்துருவேன், சத்தியமாக சொல்கிறேன்னு சத்தியம் பண்ணேன். அவங்க செத்து போய் ஒரு 37 வருஷம் இருக்கும், 40 வருஷம் இருக்கும். சாரி சார், நான் அதை செய்யலை. அப்போ சத்தியம்தான் பண்ணி கொடுத்தேன், எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணேன் நான். ஆனால் கடமை என்ன என்பதை புரிவதற்கு ஒரு அறிவு வளர்ச்சி தேவைப்படுகிறது. அவங்க போய் தான் தீருவாங்கங்கிறத புரிந்து கொள்வதற்கு ஒரு அனுபவ முதிர்ச்சி தேவைப்படுகிறது. அது வந்த பிறகு என்னுடைய முடிவு மாறியது. இது சின்ன உதாரணத்துக்கு தான் சொன்னேன், பல விஷயங்களில் நான் மாறி இருக்கிறேன். முதல்ல ஆரம்பத்தில் நான் அடிக்க மாட்டேன், நான் அது இன்ஃப்ராடிக், ஐ எம் அ டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்க மாட்டேன், டைரக்டர் ஆகணும்னு மட்டும்தான் நான் இங்கே வந்தேன். திரு பாலச்சந்தர் அவர்கள் என் மனதை மாற்றினார், என் வாழ்க்கையே மாற்றினார். அதுபடி நான் மாறினேன். இப்பொழுதும் நான் வருவதாக இல்லை. ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் மெதுவாக கோபம் வந்தது. கோபம் மட்டுமே காரணமாக இருக்கக்கூடாது, செயல் அல்லவா காரணமாக இருக்க வேண்டும், நல்ல எண்ணம் அல்லவா காரணமாக இருக்க வேண்டும். நல்ல அதான், அதுக்கு அப்பதான் நான் அந்த வேர்டு காயின் பண்ணேன், சாத்தியம் என்பது சொல் அல்ல செயல் என்று. அதுதான் என்னுடைய நற்பணி இயக்கத்திற்கு சொன்னேன். இப்ப படத்திலாம் கூட டயலாகா வந்திருக்காது, ரொம்ப சந்தோஷம். அந்த மாற்றம் தான் இது, இந்த கோபம். இது உங்களுக்கும் வரணுங்கிறது தான் நான் சொல்றேன், எனக்கு மட்டும் வந்தா போதாது. நீங்களும் அப்படித்தான் இருந்தீங்க, பல பேர், எல்லாரும் சொல்ல, பல பேர் எனக்கு எதுக்கு இதெல்லாம், நான் வேணாம் ஓட்டு கூட போடலப்பா, நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நோட்டாவாக இருந்தார்கள். இருக்காதீர்கள் அப்படி, உங்களுக்கு அதற்கான உரிமை இருந்தாலும் கூட அப்படி இருந்து விடாதீர்கள் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள். முக்கியமாக இது வியாபாரம் செய்யக்கூடிய விஷயம் அல்ல அந்த ஓட்டு, தயவு செய்து அந்த விளையாட்டு விளையாடி விடாதீர்கள். அதை சொல்வதற்காக முற்பட்டு, ஏன் ஒரு 10 வருஷமாகவே ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், அதுவே நான் அரசியலுக்கு வந்த கணக்கு தான். இப்போ நான் வர வேண்டிய தேவையை மகானுபாவர்கள் பலர் ஏற்படுத்தி விட்டார்கள், அதனால் வந்திருக்கிறேன். அதனால் தான் நீங்களும் வர வேண்டும். நன்றி. வணக்கம். வணக்கம் உலகநாயகனே. எந்த பக்கம் இருக்கீங்க சொல்லுங்க, இந்த பக்கமா இந்த பக்கமா? ஓகே. வணக்கம் உலகநாயகனே. 69வது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலும் நம்மை இனத்தாலும் மொழியாலும் ஜாதியாலும் மதத்தாலும் பிரித்து ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இது சரியா? இது குறித்த தங்கள் கருத்துக்களை கூறுமாறு வேண்டுகிறேன். கருத்துக்களை கூறுமாறு வேண்டி இருந்தாலே போதுமானது, இது சரியாங்கிற சந்தேகமே உங்களுக்கு வரக்கூடாது, தவறு. ஒரு ஒரு 50 வயசுக்காரருக்கு வரலாம், அது என்ன பட்டு பட்டு இதுதான் நம்ம சொல்லி சொல்லி இல்லை இல்லைன்னு சொல்லி
பாரதியார் பாப்பாவிடம் பாடிய பாட்டு, அந்த பாட்டிகள் எல்லாம் கொள்ளு பாட்டிகளாகி, பாப்பாக்கள் எல்லாம் கொள்ளு பாட்டிகளாகி இறந்து விட்டார்கள். இன்றும் சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று பெரியவர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதனால் நீங்கள் அந்த கேள்வி கேட்டதுலேயே எனக்கு வருத்தம். வெல்லும் அது சரியான்னு கேட்கக்கூடாது, சரியே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, அதுதான் அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கு, அதனால் அதை செஞ்சு விளையாடுறாங்க. அதை நீங்களாவது செய்யாமல் இருங்க. நன்றி சார். நன்றி. நன்றி. குட் ஆஃப்டர்நூன் சார். யெஸ். So my question is, what are the values that you have taught to your daughter you think are life lessons we all should know? அதாவது நான் வந்து இங்கே ஒரு முகம் அங்கே ஒரு முகம் கிடையாது எனக்கு. இங்கே எவ்வளோ தைரியமாக பேசுகிறேனோ அதை விட கொஞ்சம் குறைச்சி பேசுவேன் நான். இங்கே தான் இன்னும் தைரியம், ஏன்னா உங்கள் இத்தனை தோள்கள் இருக்குது சாய்ந்து என்னை தாங்கி பிடிக்குவதற்கு. அந்த தைரியத்தில் இங்கே பேசுகிறேன். அங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுவேன் நான். ஆனால் இங்கு பேசுவதற்கும் அங்கே பேசுவதற்கும் அதிக வித்தியாசமே கிடையாது. அங்கே உரிமை இருப்பதனால் கொஞ்சம் காலை மிதித்து டேபிளில் அடித்து பேசுவேன், அவ்வளோதான். அதை தவிர உங்களுக்கு சொல்லும் எல்லா அறிவுரைகளையும் நான் ஸ்ருதிக்கும் அக்ஷராவுக்கும் சொல்லியிருக்கிறேன். முக்கியமாக அவர்களுக்கு சொன்னது, Please do not relinquish your freedom to think. Please be a free thinker, even if it is opposed to what I believe in. Please be free. அதான் என்ன கேட்டாங்க அவங்கெல்லாம் குழந்தையாக இருக்கும்போது, உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்க விரும்புகிறீர்கள்? மரம் போல, கிளை செதுக்காத மரம் போல அவர்கள் இஷ்டத்திற்கு தண்ணி ஊற்றுவது மட்டும்தான் என் வேலை. அதை ஒரு போன்சாய் மரமாக்க கூடாது. ஒரு தகப்பனாக எப்படியெல்லாம் வளருதோ அது, வீட்டுக்கு நடுவில் மரம் வெட்டால் வீடு கட்டினதுக்கு ஏற்றபடி களைகளை வெட்ட வேண்டியிருக்கும். அது எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே நட வேண்டும். அது பெரும் தோப்பாக மாறுவதை பார்த்து அந்நிழலில் வாழ வேண்டும் என்று நினைத்தவன் நான். இந்த அறிவுரை தான் நான் அவர்களுக்கு சொன்னேன். க்ரோ ஃப்ரீலி, திங்க் ஃப்ரீலி. அண்ட் திரு ராஜாஜி அவர்கள் சொன்ன ஒரு பேரறிவுரை என்னுடைய வாழ்க்கையில் பிரயோஜனப்படுகிறது. டு நாட் பி அஷேம் டு அட்மிட் anything you do publicly, you are a good man. Thank you, sir. So, to your right, Navarasa Nayaganukku vanakkam. Sir, you are an actor, producer, director, and now a politician, etc., and etc., and etc. Ungala oru sagalagala vallavana da engalukku define pandringa. But of all these many roles you played, which inspired the most of yourselves and why? In the list sonninga romba sandosham, periya list sonninga. Oru mukkiyamaana oru idha vittutinga. Naanum ungalai pola rasigan. Angirundhu dhaan andha nilaiyil irundhu dhaan en kalaiye valarndhathu. ரசிகனாக இருந்த காரணத்தினால்தான் இதை நானும் செய்ய வேண்டும் என்ற ஆசையே வந்தது. ஸோ என்னுடைய மோஸ்ட் இன்ஸ்பைரிங் பொசிஷன் இஸ் டு பி எ ஸ்பெக்டேட்டர், பீயிங் அன் ஆடியன்ஸ், கனாய்ஷர் ஆஃப் ஆர்ட். ஐ எம் ப்ரவுட் ஆஃப் தட். அண்ட் தேர் இஸ் நோ நீட் ஃபார் ஹியூமிலிட்டி வென் யூ கால் யுவர் செல்ஃப் எ கனாய்ஷர். தேங்க்யூ. வணக்கம் சார். ரைட் சைட். வணக்கம் உலகநாயகன் சார். சார், இப்போது வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போயிட்டே இருக்கும், ஆனால் இப்போ அந்த தோல்வியில் தாண்டி வெற்றியை தக்க வச்சுக்க முடியுமா? அப்படி தக்க வச்சுக்கிட்டே எப்படி நம்ம ஹெட்வைட் வந்துடாமல் எப்படி நம்ம வாழ்கிறதுன்னு, எப்படி அதுக்கு என்னென்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்ல முடியும். ஆக்சுவலி இந்த பேக் ப்ராப்ளம்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு முக்கிய காரணமே ஹெட்வைட்டு தான். ஏன்னா எல்லாரும் இந்த ஃபோன் இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது இதுக்குன்னு ஒரு வெயிட் உண்டு. கை மாதிரியோ இடுப்பு மாதிரியோ அதுக்கு சப்போர்ட் கிடையாது, தனியாக ஒரு வெயிட் அங்கே ஆடிட்டுருக்கு. அதனால தான் என்னமோ பெரியவங்க அதுக்கு ஹெட் வெயிட்ன்னு வச்சாங்களோ என்னமோ தெரியல. அது ஹெட் வெயிட் வராமல் பார்த்துக்கணும்னா நேர்கொண்ட பார்வை இருக்கணும். எப்போ பார்த்தாலும் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கூட ஃபோனை இப்படி தூக்கி பிடிங்க. மற்றபடி வெற்றி தோல்வி வரும், அப்புறம் வெற்றியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்பதுனா, அது தங்குமாங்கிறதெல்லாம் தெரியாதுங்க.
நாம் நோக்கி போவது வெற்றியாக இல்லாமல், இன்ஸ்டெட் ஆஃப் மார்ச்சிங் டுவர்ட்ஸ் விக்டரி, மார்ச் டுவர்ட்ஸ் எக்ஸலன்ஸ். தென் நத்திங் மேட்டர்ஸ். இஃப் யூ ஆர் ஆல்ரெடி ஒரு வெற்றியை ரீச் பண்ணால், அதுக்கு அடுத்த எக்ஸலன்ட் பாயிண்ட் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஸோ வெற்றி தோல்விங்கிறது கிடையாது. யூ ஆர் கான்ஸ்டன்ட்லி மூவிங் டுவர்ட்ஸ் வாட் யூ திங்க் இஸ் விக்டரி. வெற்றி, நாம் வெற்றி எது என்று நினைப்பதற்கு நம் இலக்கு சரியாக இருக்க வேண்டும். அந்த இலக்கு சிறப்பு என்பதே அந்த இலக்காக இருக்க வேண்டும். எக்ஸலன்ஸ், அதுக்கு முடிவே கிடையாது. ஸோ உங்களுக்கு தோல்வியே கிடையாது, எல்லாமே முயற்சியாக முடியும். நன்றி.